கோதுமை மாவு வச்சு மொறு பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துங்க. பவுலில் 1 கப் அளவுக்கு பால் ஊற்றிக்குங்க. இதுவும் கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1 கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை இட்லி சோடா போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கங்க. சாஃப்டாக இருக்கட்டும். 10 நிமிஷம் போல் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல் எடுத்துங்க. அதில் இந்த மாவை வச்சு சப்பாத்தி விட கொஞ்சம் கனமாகவே தேய்ச்சி எடுத்துங்க. இப்போ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேஃபில் கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு என்ன ஷேஃப் வேணுமோ அந்த ஷேஃபில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே கரண்டியை வச்சு கிண்டாமல் ஒரு 5 செகண்ட் போல் அப்படியே விட்டுட்டு போண்டா எடுக்கிற கரண்டியை வச்சு அப்படி கொஞ்சம் கிளறி விடுங்க. இந்த பிஸ்கெட் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே நல்லா பொறுமையாக வேக விடுங்க. வெந்து நல்லா கலர் திருமண வரைக்கும் எடுத்துடுங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த பிஸ்கெட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.